देवाय ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेय शलाकय चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टिं येन भूतले स्वयं रूपकदामायं तदा शिवपतिं ये कृष्णा करुणसिन्धे दीनबन्धे जगत्पते गोपिका गोपिकान्ता राधाकान्ता नमस्ते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी मानुषुदेवी प्रियमाणी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धु एव स पतिनानां पावनेये वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम सच्चे हरे कृष्णा எல்லாருக்கும் நமஸ்காரம் हरे कृष्ण माताजी இன்னைக்கு நாம பார்க்க போற அத்தியாயம் 11 அத்தியாயம் பகவானுடைய விராட் ரூபம் அது விஸ்வரூப விகசன யோகம் சொல்லப்படுது பிரபஞ்ச வடிவம் பார்க்க போறோம் ரொம்ப அழகான இடத்துல இருக்கும் அதுவும் நாம கடைசியா நம்ம விட்டது 30வது அத்தியாயம் முடிச்சோம் இப்ப 31 நாம இன்னைக்கு பார்க்கணும் ஹரே கிருஷ்ணா சரி இது ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம் நாம என்னென்ன பார்த்தோம்ன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல 55 பதம் இருக்கு இந்த 55 பதத்துல 4ஆ பிரிச்சிருக்கிறாங்க ஆச்சாரிகள் 4ஆ பிரிச்சதுல முதல்ல வந்து அர்ஜுனனை வந்து முதல் ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் வேண்டுகோள் வைக்கிறார் பகவான் கிட்ட முறையிடுறார் 4வது பதம் வரைக்கும் 5ல இருந்து 14வது பதம் பகவானுடைய விராட் ரூபத்தை தரிசனம் கொடுக்கிறார் அவர் வேண்டுகோள் வச்சதுனால தரிசனம் கொடுக்கிறார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 15ல இருந்து 45வது பதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் பிரார்த்தனைகள் இருக்கு அது 3 விதமா நம்ம பார்ப்போம் அந்த பிரார்த்தனைகள் என்னென்னன்றது அப்புறம் 46ல இருந்து 55 வருதுன்னா 2 கை 4 கை சுரூபத்துல பகவானை பார்க்கணும்னு திரும்பவும் ஆசைப்படுறார் அர்ஜுனன் அதுக்கும் அந்த வேண்டுகோளுக்கும் பகவான் செவி சாய்த்து அது உருவத்தை காட்டுறாரு சரி இப்ப நாம 11 அந்த 1ல இருந்து 4வது பதம் அது என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா வேண்டுகோள் வைக்கிறார் அர்ஜுனன் எப்படிப்பட்ட வேண்டுகோள் பாருங்க அர்ஜுனோட மனநிலை நம்ம பார்த்தோம் அதே மாதிரி வேண்டுகோள்னால நம்ம என்னென்ன அது அதுல அடைஞ்சோம் பாத்தீங்கன்னா அர்ஜுனோட மனநிலை பார்த்தோம் விஸ்வரூபத்திற்கான வேண்டுகோள் பார்த்தோம் அதே மாதிரி சுதந்திரமான பகவான் இந்த 3 சாராம்சத்துல இந்த 4 பதங்கள் மூலியமாக நாம பார்த்தோம் இல்லைங்களா முதல்ல அர்ஜுனோட மனநிலை 1வது பாத்திரம் நம்ம ரொம்ப அழகா பார்த்தோம் அப்ப அர்ஜுனோட மனநிலை பாருங்க மயக்கம் தீங்கியது பரமனை ஏற்று பூரண திருப்தி அடைகிறார் இந்த முதல் பதத்திலேயே அவர் கேட்ட கேள்விக்கு அதுல வந்து பூர்ண திருப்தி அடைகிறார் அவர் இல்லைங்களா பரமனை ஏற்றார் பகவானை ஏற்றுக்கொண்டார் ஏன்னா முதல்ல வந்து பகவானை வந்து பாத்தீங்கன்னா நண்பராக இருக்கிறார் அப்புறம் உறவினரா இருக்கிறார் அப்புறம் குருவா எடுத்துக்கிட்டார் பகவானா எடுத்துக்கிட்டார் இந்த இடத்துல முழு கணவனாக இருக்கிறார் அதாவது என்ன சொல்றதுன்னா பூரண திருப்தி அடைகிறார் இந்த பதங்கள் மூலியமாக அர்ஜுனோட மனநிலை அப்ப நாமெல்லாம் எந்த இடத்துல இருக்கும் பாருங்களேன் அர்ஜுன் வந்து ஸ்தானத்துல நம்ம எல்லாமே இந்த கீதையை படிச்சுட்டு இருக்கிறோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் பாருங்க அவர் 10வது அத்தியாயம் முடிஞ்சோன்னு 11லயே வந்து பகவான் கிட்ட பூரணமா சரணை அடைஞ்சிட்டார் நாம எப்ப சரணடைன்றது நாமும் காத்திருக்கணுமான்றது சில பிரபுபாதாவுடைய கேள்வியா இருந்து நம்ம ரொம்ப அழகா அதை பார்த்தோம் விஸ்வரூபத்தான வேண்டுகோள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா பகவான் வந்து சுதந்திரமானவர் யார் ஒன்னாலும் பகவான் கிட்ட பயபக்தியோட அனநிய பக்தியோட பகவான் கிட்ட முறையிடலாம் பயபக்தியோட முறையிடலாம் அது எப்படின்னா அகர்ம பணியில நாம செய்யணும் அந்த காரியங்கள் பண்ணும்போது பகவான் கிட்ட முறையிடலாம் அப்ப அர்ஜுனன் வந்து அதோட பணிவை தான் வெளிப்படுத்தல ஏன்னா பகவான் சுதந்திரமானவர் இல்லைங்களா அர்ஜுனன் வந்து பணிவை வெளிப்படுத்தினால்தான் வந்து பகவான் வந்து அவனோட வேண்டுகோளுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாரு இல்லைங்களா அப்போ நாம யாருமே சரி இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்க இந்த பதங்கள் மூலியமாக இந்த 4வது பதங்க நாம ஒருத்தர்கிட்ட பணிவா நாம ஒருத்தர்கிட்ட மனமுருகி நாம கேட்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக அவங்க நமக்கு கர்வம் இல்லாம அவங்களுடைய எல்லா விதமான விஷயங்களும் நமக்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா யாருமே ஒரு பணிவா இருக்கணும் பணிவா இருந்தாலும் நமக்கு அந்த இது வரும் இல்லைன்னா நம்ம கர்வத்தோட நம்ம இருந்தோம்னா போட்டி மனப்பாப்பை தான் உருவாக்குன்றத சில பிரபுபாதா நமக்கு அந்த 4வது பதத்துல ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருந்தார் சரிங்களா ஹரே கிருஷ்ணா சரிங்க ஓகே நான் பேசுறது கேக்குதுங்களா
ஹரே கிருஷ்ணா மாதா. கேக்குது பிரபுஜி. ஓகே ஓகே. இப்போ அது என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நம்மால் கடவுளுக்கு கட்டளையிட இயலாது, ஆனால் சரணாகதி மற்றும் பக்தினால் அவருடைய கருணைக்கு பாத்திரமாக இயலும் அவரிடம் பகவானை தம்மை ஒப்படைக்கிறார். நம்ம பகவான் கிட்ட கட்டளையிட முடியாது இல்லைங்களா, ஆனா வேண்டுகோள் வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுகோள் பாருங்க. இந்த அதாவது பௌதிக சம்பந்தமா இல்ல, ஆன்மீக சம்பந்தமா அகர்ம பணியில நாம வந்து பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கலாம். ஆனா நாம வீடு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி நான் நல்லா இருக்கணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், இந்த மாதிரி ரசோகுணத்து மூலியமா கேட்டோம்னா ரசோகுணமா மாறிடும். அப்போ அது வந்து வேண்டுகோள் கிடையாது, கட்டளை தான் அது பகவானுக்கு. வேண்டுகோள் சொல்லும்போது பக்தி மார்க்கத்துல இது ரெண்டுமே டிஃப்ரெண்டா இருக்கும் நமக்கு. அதுதான் நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். பௌதிகத்துல சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதோட வேறுபாடு வேற. அதே நாம பக்தி மார்க்கத்துல பகவானுக்கிட்ட வேண்டுகோள் வைக்கும்போது எப்படி வைப்போம் பாருங்க. நமக்கு நம்ம வீடு வேணும், வாசல் வேணும் வைக்கும் கிடையவே கிடையாது. பகவானே ஒரு ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். உன்னுடைய விக்கிரகத்தை என் கண்ணால பார்த்துருக்கணும். எனக்கு உனக்கு பணிவிடை பண்றதுக்கு அதுக்கூட உடலை கொடு பகவானே, அதோட தெம்ப கொடு பகவானே. இப்படிதான் நாம பகவான் கிட்ட வேண்டுவோம். இது ஆன்மீக தன்மை. அதே பௌதிக தன்மை போல இதுதான் வேறுபாடு இருக்கு. இந்த வேறுபாடு நாம கரெக்டா அதை புரிஞ்சுக்கணும். அப்ப பகவான் கிட்ட எப்படி வேண்டு வைக்கலாம், பகவான் கிட்ட அந்த மாதிரி ரொம்ப அழகா இதை சீல பிரபுபாதா கொடுக்குறாரு. விஸ்வரூபத்துக்கான வேண்டுகோள் என்னன்னு கேட்கிறாரு பாருங்க. நம்பிக்கை அதை அளிப்பதற்காக தான் பகவான் கிருஷ்ணன் ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் கருதுகளுக்கும் இந்த வேண்டுகோள் வைக்கிறார். யார்? அர்ஜுனன். அப்போ போலிக்கான சோதனையை சொல்ற அந்த சிறப்பு அம்சத்தை நாம பார்த்தோம் இல்லைங்களா. ரொம்ப அழகா நாம இந்த இதுல இந்த அந்த 5வது பதத்துல இருந்து 14வது பதம் வரைக்கும் பாருங்க, ரொம்ப அழகா கொடுக்கிறார். 5, 14 தோற்றம் மறைவு பார்த்தோம். அதாவது பகவான் கிருஷ்ணனின் கருணையால் மட்டுமே காண இயலும் 2வது சாரம்சம் பார்த்தோம். 3வது அர்ஜுன ஒப்பற்ற நிலையை பார்த்தோம். 4வது பாருங்க பகவான் கிருஷ்ணர் எல்லா உறவில் இருப்பிடம் அப்படின்றத பார்த்தோம் சரிங்களா. இந்த 4 விதமான தலைப்புல இந்த 14 பதம் வரைக்கும் இந்த 4 விதமாக. அப்ப தோற்றம் மறைவுன்னு என்ன சொல்ற போற, பிரபஞ்சம் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது, அதே போல விஸ்வரூபமான கண்களுக்கு புலப்படாத நிலையிலும் உள்ளது அப்படின்னு அர்ஜுனன் வந்து தன்னுடைய மனநிலையை அங்க ரொம்ப அழகா அவரு போட்டார். தோற்றம் மறைவை பத்தி அங்க ரொம்ப அழகா பிரார்த்தனையில சொல்ல வர்றாரு. நம்ம அது 14வது பதம் வரைக்கும் ரொம்ப அழகா நாமும் இது தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்ப 15ல இருந்து 45வது பதம் நாம இருக்கிற இடம் இப்போ. அப்போ அர்ஜுனனை வியப்படைகிறான், பகவான் கிருஷ்ணன் அறிகுறி கொடுக்கிறார், அறிவுரை கொடுக்கிறார். அப்புறம் அர்ஜுனன் பிரார்த்தனைகள் அப்படின்ற 3 தலைப்புல நம்ம பாக்குறோம். அதாவது 15ல இருந்து 45 இல்லைங்களா. சோ இந்த பதம் ரொம்ப இம்பார்ட்டன்டா நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப விரிவான பதம் இது. இந்த பதத்தை 3ஆ பிரிக்கிறாங்க. இந்த 15ல இருந்து 45 பதம் வரைக்கும் 3ஆ பிரிக்கிறாங்க. அர்ஜுனோட வியப்பை பார்க்கிறோம், பகவான் கிருஷ்ணன் அறிகுறிகள் கொடுக்க போறார், அர்ஜுனோட பிரார்த்தனைகள் பகவான் கொடுத்த இதுல பிரார்த்தனை எப்படிப்பட்ட பிரார்த்தனை அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அர்ஜுனோட வியப்பு நாம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. 15ல இருந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது நம்ம 18வது பதம் வரைக்கும் நம்ம அதை பார்த்தோம். இப்ப அதுக்கு மேல பாருங்க ரொம்ப அழகா என்னென்ன சொல்ல வர்றாரு பாருங்க. 15ல நம்ம என்ன பார்த்தோம் பாருங்க, ஆரம்பம் முதல் முடிவு வரை 16வது பதத்துல பார்த்தோம். ஆரம்பம் முதல் முடிவு வரை பார்த்தோம். அதே மாதிரி 2வது பாத்தீங்கன்னா அதாவது 16, 17, 18 அதுல என்ன சொல்ற, நபரை வச்சு குறிப்பிடுறார். என்ன நபர் குறிப்பிட்டா எல்லையற்றவர், பிரகாசமான ஜோதி, அதாவது புருஷோத்தமர் அப்படின்றத 3 விதமா நாம அதை பறிக்கணும். நபரை பிரிச்சு நம்ம பார்த்தோம் 16, 17, 18ல. அதே 19வது பதத்துல பாருங்க அளவற்ற வைபவங்களை பார்க்கிறார். அந்த விராட் ரூபத்துல அவருடைய அதாவது அளவற்ற வைபவங்கள், அதாவது பாத்தீங்கன்னா சிவபெருமானா இருக்கிறார், பிரம்மாவா இருக்கிறார், விநாயகர் பெருமானா இருக்கார், முழுமுழு கடவுளாக இருக்கார். இது எல்லாத்துலயும் ஒரு இடத்துலயும் அந்த பிரபஞ்சத்துல அவர் காட்டுறார், அவரோட வைபவத்தை காட்டுறார் 19ல. அதாவது 20வது பதத்துல பிற மூவுலகிலும் பரவி உள்ளது இல்லைங்களா. பகவானுடைய விராட் ரூபம் மூவுலகிலும் பரவி உள்ளது அப்படின்றது நாமும் அந்த பதத்துல பார்த்தோம். 21ல பாருங்க அச்சமும் அடிபணிதல் அப்படின்ற ஸ்தானத்துல நாமும் அதை பார்த்தோம். அப்போ இதுல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்க. இதே மாதிரி இப்ப நாம இனி பார்க்க போறது பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அறிவுரை கொடுக்கிறார். 31வது பதத்துல இருந்து கொடுக்க வர்றாரு. காலமும் நான்றார் 32ல. பிரபுஜி டிஸ்கனெக்ட் ஆயிடுது. ஹலோ ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, உங்க குரல் கேட்கல பிரபுஜி. ஆமா கேட்கல அவருக்கே கேட்கல முதல்ல. இல்ல டிஸ்கனெக்ட் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு கரெக்ட் டிஸ்கனெக்ட் ஆயிடுத்து. பபிதா மாதாஜி அவங்க கேட்பாங்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பிரபுஜி டிஸ்கனெக்ட் ஆயிட்டாங்க போல. அவருக்கு அந்த நேற்று இருந்தே கரண்ட் ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்துச்சு மாதாஜி வீட்ல. ஆமா ஆமா நேற்று சொன்னீங்க. ஆமா ஆமா நான் கால் பண்ணி கேக்குறேன். ஓகே மாதாஜி. நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு மாதாஜி. ஜீவ கண்ணாடி சரி எப்படியாவது வை. சரி என்ன ஜெயிச்சுக்கிட்டே வேணா வரட்டும், இங்க வரட்டும், எப்படினாலும் ஜெயிட்டும். மாதாஜி அவருடைய இது டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு அவருக்கு நெட்வொர்க் இஷ்யூவா பிரபுஜி. ஓ வந்துட்டே இருக்காரா? எங்க இருக்காரு அவர் வீடு எங்க இருக்கு வீட்ல இருக்காரு சார் பிரபுஜி. வீட்ல தான் இல்ல நெட்வொர்க் வீடு எங்க ப்ராப்ளமா இருக்கு? இருக்கா? எனக்கு தெரியாது பிரபுஜி. கரெக்ட். நான் கேக்குறேன். அச்சா ஓகே ரைட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேத்தே அவர் வீட்டு பக்கத்துல இருக்கிற டிரான்ஸ்பார்மர்ல கோளாறு. ஆமா பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. நேச்சே டிரான்ஸ்ஃபார்மர்ல கரண்ட் இல்லாம இருந்துச்சு. இப்போ ஓ நெட்வொர்க் நேத்திக்கும் ப்ராப்ளம் கிளாஸ் இருந்ததானே மாதாஜி? நேத்திக்கும் கிளாஸ் இருந்ததா? நேத்து நாங்க மட்டும் ஸ்லோகாஸ் படிச்சோம். யோகா சுவாசம். ஓஹோ ஓகே. இப்ப யாராவது படிக்கிறீங்களா? ஏதாவது சாப்டர் படிக்கிறீங்களா? இல்ல 11th சாப்டர் யாராவது படிக்கிறீங்களா? சார் வந்துடுறாரு அவர்தான். வரைக்கும் சார் வீட்டுல டிவி ஓடுறதுன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த 6 மணி கிளாஸ் எல்லாம் நடக்கிறதா விபிதா மாதாஜி? அந்த 7 PM கிளாஸ் பிரபுஜி கேக்குறீங்க? 18 days கிளாஸ். அதுதான் போட்டிருக்கீங்களே நீங்க. ஆமா அது இல்ல இந்த மார்னிங் நடக்கும் இல்லையா 6 மணிக்கு? அது நடக்குது பிரபுஜி. அது நடக்குது. இதே லிங்க் தானே அதுக்கும்? ஆமா பிரபுஜி. ஓகே இல்ல சார் எடுக்கிறேன்னு சொன்னாரு பகவத்கீதை 6 மணிக்கு. அது எப்போ? அது இன்னும் ஸ்டார்ட் ஆகல பிரபுஜி. அது ஸ்டார்ட் ஆகும்போது நான் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன் பிரபுஜி. சரி ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நெட் கொஞ்சம் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இப்படிதான் நம்ம லிங்க் வித் காட் இஸ் ஆல்சோ சம்டைம் டிஸ்கனெக்டட் நினைக்கிறேன். இல்ல, குவைட் ஆஃபன் when emotions are going to be more, நம்ம பிரெயின் கனெக்ஷன் கட் ஆயிட்டு நார்மல் இதுக்கு வந்துடுறோம் நம்ம. ஆமா. ஆல்ரெடி இதுதான் இருக்கு, லைவ்ல தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணித்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நாம் அனைவர் சார்பாக சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம 31வது பாதத்துல போயிடலாம். நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோன்றது கண்ணோட்டத்தை ரொம்ப விரிவா நாம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. ஆக்யாஹி மே கோ பவான் உக்ர ரூபோ நமோஸ்து தே தேவ வர பிரசீத விஜ்ஞாதும் இச்சாமி பவந்தம் மாத்யம் நஹி பிரஜானாமி தவ பிரவஸ்ருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 31வது பதம் நாம இது வரைக்கும் ரொம்ப அழகா விரிவா நாம பார்த்திருந்தோம். இப்ப தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உனக்கு எனது வணக்கங்கள். கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். தங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் இதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அர்ஜுனோட கேள்வி பாருங்க. இப்ப பகவான் கிட்ட இது வரைக்கும் வேண்டுகோள் வச்சார். பகவான் விராட் ரூபத்தை காமிச்சார். விராட் ரூபத்தை காட்டினது போல அட்வைஸ் நிறைய கொடுக்குறாரு, அதுல கொடுத்துருக்கார். இப்ப இந்த பதத்துல அர்ஜுனுடைய மனநிலை பாருங்க. வியப்படைகிறான் அர்ஜுனன். எல்லா விராட் ரூபத்திலும் யார் யார் இருக்கா என்னன்ற எல்லாத்தையும் பார்த்து வியப்படைகிறான். இப்ப பகவான் கிட்ட முறையிடுறாரு. எந்த ரூபத்துல உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறுன்றான். இப்போ ஏற்கனவே முழு கடவுளாக இங்க பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டார். 5வது பாதத்திலே சரணாகதி அடைஞ்சிட்டார். இப்ப இந்த இடத்துல பாருங்க, இந்த உக்கிரமான ரூபத்தை பார்த்தவொடனே தாங்கள் யாருன்னு இன்னும் குழம்பி போயிருக்கிறார், வியப்படைஞ்சு நிற்கிறார். இப்போ 32ல இருந்து பகவான் அட்வைஸ் கொடுக்க போறார். அவருடைய அறிவுரைகள் ரொம்ப அழகா அவர் கொடுக்க போறார். இந்த பதத்துல நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு நிமிஷம், என்ன நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கா? நான் பேசுறது கேக்குதுங்களா உங்களுக்கு எல்லாருக்கும்? கேக்குது பிரபுஜி. நெட்வொர்க் ப்ராப்ளமா தெரியுது எனக்கு. சடனா டக்குன்னு இதாயிடுது. கேக்குது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே, இப்ப இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்கல, நீங்கள் யார், உங்கள் நோக்கம் என்ன அப்படின்றத அர்ஜுனன் இங்க கேள்வியா கேட்கிறார். இப்ப இதுக்கு 32வது பதத்துல பகவான் என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு இந்த பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்ரீ பகவான் உவாச
कालोऽस्मि लोकक्षयकृत् प्रवृत्तो लोकान् समाहर्तुम् इह प्रवृत्तः हृदे विद्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रतनीकेषु योगाः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த பதத்துல புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார். இப்ப பகவான் வந்து இங்க ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். காலமும் நான்றார். அதாவது உலகங்களை அழிப்பவற்றையும் மிக பெரியவன்றார். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்து உள்ளேன், உங்களை தவிர, அதாவது பாண்டவர்கள் தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார் அப்படின்றார் இந்த இடத்துல. இப்ப பாண்டவர்கள் மட்டும் அழிக்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். இதுக்கு என்ன எதுக்கு இந்த மாதிரி சொல்லணும் அவரு பகவான்? யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஏற்கனவே குந்தி தேவிட்ட வாக்கு கொடுத்துட்டாரு பிரபுஜி. ஓகே, உன்னுடைய 5 புதல்வர்களை அழிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு கர்ணனும் உங்க குந்தி தேவியோட குழந்தைன்னு தான் தெரியும். ஆனா கர்ணனை விட்டுட்டு உன்னுடைய 5 புதல்வர்களையும் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உபபாண்டவர்களையும் உத்தரவாதம் கொடுக்கல. அந்த உபபாண்டவர்களையும் அசோத்தமன் கொண்டுட்டான். அந்த 5 பாண்டவர்களை மட்டும்தான் வாக்கு கொடுத்தாரு குந்தி தேவிக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. இது மகாபாரதத்தில் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு போல மறுபடியும். ஆமாம் பிரபுஜி, மறுபடியும் கட்டாயிருக்கு. அப்ப டைம் தானே கடவுள் அப்படின்னா கிருஷ்ணரே சொல்றது அதுதானே. டைம் தானே, காலம் தானே கடவுள். காலம் காலம். ஆமா பிரபுஜி. சோ டைத்தை வேஸ்ட் பண்ணாம இருந்தாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும் நினைக்கிறேன். டைமை யூஸ் பண்றதை விட மிஸ்யூஸ் பண்ணாம இருக்கணும். பிரபுஜி, இந்த பேட் டைம்னு சொல்லுவோம்ல, அப்ப வந்து பனிஷ்மெண்டா வராரா கேக்குறேன், ஒரு டவுட்டா. இல்ல, பேட் டைம்ல பனிஷ்மெண்ட் இல்ல, லேர்னிங்காக வராது. அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, பேட் டைம் ஏன் வருதுன்னா நம்ம செயலால வரையும், இல்லைன்னா நம்ம புரிஞ்சிக்காத இதனால வரும். அந்த லேர்னிங் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அதுல இருந்து நாம லேர்ன் பண்ணிப்போம். ஆக்சுவலா பேட் டைமே கிடையாது, பேட் டைம் குட் டைம் கிடையாது, டைம் தான் ஒண்ணு. நாம எப்படி எடுத்துக்கிறோமோ, நமக்கு ஏத்த மாதிரி நடந்ததுன்னா அது குட் டைம். ஆனா அதுவும் நமக்கு கொஞ்ச நாள் கழிச்சு பேட் டைம் ஆயிடும். இல்ல, ஒரு டிசப்பாயின்மெண்டோ ஒரு விஷயம் நடக்கலைன்னா ஒரு பேட் டைம்னு நான் அப்பப்ப நினைப்பேன். சோ அப்ப வந்து இவர் பனிஷ்மெண்டா வர்றாரா நம்மளுக்கு அப்படின்னு. இல்ல இல்ல, உங்களுக்கு மாதாஜி, உங்களுக்கு மட்டும் இல்ல, 100% ஆஃப் த பீப்புளுக்கு பேட் டைம்னா என்னன்னா, நான் எதிர்பார்க்கறது எனக்கு நடக்கவில்லை, இது பேட் டைம் நினைக்கிறோம். எதிர்பார்த்தது நடந்தா குட் டைமா இருந்தா குட் டைம் கிடையாது. அன்னைக்கு வேணா குட் டைம், கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அன்னைக்கு நடந்ததெல்லாம் ஏன்டா நடந்ததுன்னு யோசிக்க தோணும். இந்த பேட் டைம் இன்னைக்கு குட், நாளைக்கு பேடு, இன்னைக்கு பேடு, நாளைக்கு குட், இன்னைக்கு கம்ஃபர்ட், நாளைக்கு மோஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட். அதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என்ன நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு, பிரபுஜி டிஸ்கனெக்ட் ஆயிட்டே இருக்கு உங்களோடது. ஆமா ஆமா ஆமா, டிஸ்கனெக்ட் ஆயிட்டே இருக்கு உங்களது. அபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு ஹோஸ்டா போடணுமா? போட்டாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. போட்டேன். ஓகே ஓகே மாதாஜி. வீடியோ ஆன் பண்ண மாட்டேன், வீடியோ ஆன் பண்ணா சொல்ல. அப்போ பிரபுஜி, எல்லாத்தையும் விட பெரிய இது வந்து காலம் தான். டைம் தான் கடவுள். ஆமா. ஓகே, சரி. என்னமோ தெரியல, நெட்வொர்க் ப்ராப்ளமே வந்துட்டு இருக்கு. நான் பேசுறது கேக்குதுங்களா? நல்லா கேக்குது. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி என்னன்னு தெரியல, என்னுடைய டெஸ்க்டாப்ல கொஞ்சம் ப்ராப்ளமா காட்டுது. ஓகே, இருக்கு உங்க இதுல ப்ராப்ளம் இருக்கு. சரி, ஓகே. இப்ப திருப்பி கட் ஆயிடுச்சுன்னா திருப்பி நான் உள்ள வரேன். கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணீங்க, அட்ஜஸ்ட் பண்ணீங்க. சரி, பகவான் வந்து இந்த காலம் சொல்றார். காலம்னா நம்ம என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அதையும் கேட்டோம். அதே மாதிரி அதாவது நான் எல்லாரையும் அழிக்க வந்திருக்கிறேன் அப்படின்றார். உங்களை மட்டும் அழிக்க வரல, உங்களை மட்டும் நீங்க அழிக்கல, நீங்க மட்டும் இறக்கலன்னு சொல்ல வர்றார், உங்களை கொல்ல வரலன்றார். அதுக்கு என்ன காரணம்ன்றத நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? நீங்க பேசிட்டு இருந்தீங்க. காலம்னா என்ன சொல்லுங்க மாதாஜி. இல்ல அவரையும் பாண்டவர்கள் அழிக்கலன்றதுக்கு பதில் சொல்றேன் பிரபுஜி. அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சனால பாண்டவ தூதனா இருக்கிறதுனால பாண்டவர்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு, அதனால அவளை மட்டும் அழிக்காம கௌரவர்கள் அழிக்கிறாரு. இவங்க சைடு நியாயம் இருக்கு அப்படின்றதுக்காக. பட் டைம் அப்படின்றதுக்கு எனக்கு தெரியல. அதுதான் இப்ப பிரபுஜிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன். மாதாஜி அது எனக்கு உடன்பாடு இல்ல அந்த அந்த ஆன்சர்ல. சொல்லுங்க மாதாஜி. சரி, நீங்க சொல்றது ஒரு பக்கம். சரி, நீங்க சொல்லுங்க மாதா, சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க. இல்ல டைம் பத்தி எனக்கு தெரியல. நான் இது கேட்டேன் இந்த சார்ட்ட. பேட் டைம் ஏதாவது ஒரு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது நடக்கல அப்படின்னா ஒரு பேட் டைம்னா அவர் பனிஷ்மெண்டா வராரா அப்படின்ற ஒரு பெர்செப்ஷன்ல கேட்டேன். எனக்கு தெரியல காலம்னா என்ன. ஓகே ஓகே ஓகே. நீங்க ஒரு மாதாஜி ஏதோ ஒரு குறுக்கால பேசுனாங்க, என்ன சொல்லுங்க மாதாஜி. நிர்மலா சொல்லுங்க. அவர் வந்து அர்ஜுன் பாண்டவர்களுக்கு ஆல்ரெடி அவர் வந்து நான் வில் பி யுவர் கேரியட் ரைடர்னு சொல்லி வந்தார் இல்லையா? அது ஏர்லியராவே டிசைட் பண்ணது அவங்கள காப்பாத்தணும்ன்ற ஒரு இது ஒரு எண்ணத்துலதான். இல்ல மாதாஜி, நீங்க கரெக்ட் சொல்றது கரெக்ட். ஏன் காப்பாத்தணும்? அவங்கள மட்டும் ஏன் காப்பாத்தணும்? அந்த சாராம்சம் தான் தர்மத்தை ஹரிபோல் ஹரிபோல் இதுதான் நான் கேக்குறேன். அவரு இவங்களை காப்பாத்தணும், அவங்களை காப்பாத்தணும் கிடையாது. எல்லா ஜீவராசியும் பகவானுக்கு உகந்ததுதான். அவருடைய அம்சம் தான் நாம எல்லாருமே. நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, அறிவாளியா இருந்தாலும் சரி, முட்டாளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எல்லா 84 ஜீவராசியும் பகவானுடைய அம்சம் தான். கூட அதுல அடக்கம் ஆயிட்டாரு. ஆமா, எல்லாம் பட்டம் வாங்கின அவரே அதுல அடக்கம் ஆயிட்டாரு. அதான் மாதாஜி, இப்ப பிரம்மா இருக்காரு, பிரம்மா சிவபெருமான் எல்லாருமே கட்டுப்பட்ட ஆளர் தான், பகவானுக்கு கட்டுப்பட்ட ஆளர் தான். இங்க என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, நான் உங்களை மட்டும் அழிக்க வரல. என்ன காரணம்? அங்க வந்து தர்மம் தான். தர்மத்தை யாரு கடைபிடிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்கள நான் கொல்ல போறது கிடையாது. அதுதான் இங்க சொல்றாரு. அப்போ அதர்மவாதிகள் கண்டிப்பாக கொல்லப்படுவாங்க. இதோட சாராம்சம் தான். காலம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம யமதர்மராஜாவை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? காலம் தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அவர் அந்த இடத்துல நான் காலனா இருக்கேன். ஏன்னா நம்ம போன அத்தியாயத்துல 10வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா வைபவத்துல நம்ம என்ன பார்த்தோம் பாருங்க. பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது சேனாதிபதி கார்த்திகேயன முருகப்பெருமானா இருக்கிறது நான் தான், முருகனா இருக்கிறது நான் தான்ன்றாரு. யமதர்ம ராஜாவும் நானேன்றாரு. இந்திரனும் நான் தான், இந்திரனோட ஆயுதம் வஜ்ராயுதமும் நான் தான்றாரு இல்லைங்களா? ஐராவதமும் நான் தான்றாரு. அவரோட வைபவத்தை நாம பார்த்தோம். அப்ப வைபவத்துல பார்க்கும்போது அப்ப நான்ன்றது நம்ம எங்க வரும்? நாம எல்லாருமே பகவானுடைய அம்சம் சொல்லும், தேவர்கள் எல்லாருமே பகவானுடைய அம்சம் சொல்லும் போது அப்ப நான் என்ற அகந்தி எப்படி வந்துடும்? காலம் பிரபுஜி, எனக்கு ஒரு டவுட். சூரிய புத்திரன் தானே யமன், யமுனா, சனி பகவான் எல்லாமே. அப்புறம் எங்க அவரோட எல்லாரோட ஆன்மாலையும் இருக்காரு இல்ல? பட் நானே யமன்னா அது எனக்கு அந்த இடம் சரியா புரியல. என்ன உங்களுக்கு புரியுதா? சொல்லுங்களேன் மாதாஜி. அவர் டிஸ்கனெக்டட் அவரு. சரி, நீங்க சொல்லுங்க. நீங்க தானே இல்ல எனக்கு தெரியாதுங்க. அவள நானே கத்துக்கிறேன். நீங்க சொன்னா நான் கேட்டுக்கிறேன். எனக்கு பேசிக் டவுட்டே வந்துருச்சு. முதலையிலே டவுட் வருது. எல்லா தேவர்களும் அண்ணங்கள் தானே சொல்றாங்க. ஆனா வந்து நம்ம வந்து சூரிய புத்திரன், சனி பகவான், யமதர்மன் அவங்க எல்லாம் சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ். முருகனோட அம்சம்ன்றார். நான் முருகனா இருக்கேங்கிறார். சேனாபதியில நான் தான் முருகன்றாரு. ஆமா, ரைட். அவர் சிவனே அவர் தான், சிவனோட புத்திரனும் அவர் தான், எல்லாமே அவர் தான். அந்த இடம் எனக்கு வந்து ஓகே. எல்லா ஆன்மாத்திலயும் அவர் கிருஷ்ண பரமாத்மா நிறைஞ்சிருக்கார். ஓகே. பட் அப்பயே இது ஒரு சப் கதை, கிளைக்கதை வருது எனக்கு அந்த இடம். அது போன வாரம் கேட்கணும்னு நினைச்சேன். ஐ டிட்ன்ட் அட்டெண்ட் தி கிளாஸ் ஆல்சோ. அதனால பிரபுஜி என்ன நினைச்சு பாருன்னு தெரியல. ஏன்னா பேசிக்காவே டவுட்டா வந்துருச்சு. இத்தனை நாள் கேட்டு
நீங்க நிறைய கத்துட்டீங்க, நாங்க எதுவுமே கத்துக்க அதனால கேள்வி வரல. நிறைய பிரபுஜி கத்துட்டதுனால உங்களுக்கு கேள்வி வருது. ஜீரோன்னு நல்லா தெளிவா தெரியுது. நானு ஒண்ணுமே புரியாம இல்ல கிளாஸ் இந்த பண்றேன்னு. இல்ல இந்த காயத்ரி மாதாஜி ஒரு கேள்வி கேட்டாங்க, பேட் டைமா குட் டைமா சொல்லிட்டு. இதுக்கு இந்த கேள்விய ஆமா, அது பிரபுஜிட்ட அதுக்கு கேளுங்க. ஆக்சுவலா என்ன என்னோட பெர்செப்ஷன் என்ன அப்படின்னா, அஹ், நம்ம அஹ், அது வந்து காலன் வந்து அது நீங்க சொல்றீங்களா, சந்திரன் சூரியன் இந்த கோள்கள்லாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல நமக்கு எதிரா இருக்கிறதுனால அது பேட் டைமா மாறுது. இது இந்த காலத்தினுடைய மெயின் சக்கரத்தினுடைய இதுதான் பேஸ் பண்ணிதான். சோ அதுவே கிருஷ்ண பரமாத்மா தான். அதுவே யதா யதா ஹி எப்படி தர்மஸ்யன்னு மாதாஜி நம்ம மகாபாரத சீரியல்ல ஃபர்ஸ்ட் இல்லம்மா லைன்ல இல்ல வரும். இல்ல இல்ல மாதாஜி, இந்த கோள்கள்லாம் நமக்கு எதிரா எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. கோள்கள் எப்படி எதிர இருக்க இருக்க முடியும்? முடியாது. இந்தந்த நட்சத்திரத்துக்கு சந்திரன் வந்து இந்தந்த நட்சத்திரத்துல வாசம் செய்ய கிராஸ் பண்ணச்சே, வாசம்னா இல்ல கிராஸ் பண்ணச்சே எஃபெக்ட் வில் பி டிஃப்ரெண்ட். அவ்வளவுதான். அது வந்து ஜோதிட சாஸ்திரத்துல இருக்குது. அது மாதிரி மெயினா சந்திரனுடைய பாதிப்பு தான் அந்த மெயினா எல்லாமே. நீங்க வேறவர் யூ சி சந்திராஷ்டம்லாம் சொல்லுவாங்கல்ல பௌர்ணமி மாதாஜி. அமாவாசை பேஸ் பண்ணி தான் எல்லா ஃபங்க்ஷனுமே வருது. இல்ல அவங்க கேட்ட கேள்விக்கு பேட் டைம் கேள்வி குட் டைம் அதுதான், டயத்துல 2 இருக்கா? சந்திரனுடைய பாசிங் ஆஃப் நட்சத்திரா த்ரூ சன் அண்ட் அவர் பர்த் ஸ்டார், அதாவது காலச்சக்கரம் கரெக்ட். சொல்றச்சு அப்ப எந்த பொசிஷன்ல சந்திரன் அந்த அந்த கோள் இருக்கோ, இல்ல எந்த நட்சத்திரம் சந்திரனை பாஸ் ஆகுதோ, அப்ப நமக்கு அந்த சமயத்துல கொஞ்சம் ஆன்டி எஃபெக்ட்ஸ் இருக்கும். டசன்ட் மீன் தட் அது பேட் டைம்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா நான் என்னோட கதை உங்களுக்கு நல்லாவே தெரியும். லைஃப் முழுக்க பேட் டைம், பிறந்ததே பேட் தான். எனக்கு என்ன பண்ண முடியும்? யூ ஹாவ் டு கிராஸ் த்ரூ திஸ்ன்னு நீங்க அன்னைக்கு தெளிவா சொன்னீங்க. ஐ மேட் மை மைண்ட் லைக் தட். ஸோ அதனால இட் இஸ் ஆல் இந்த இது பாசிங் கிளவுட்ஸ் தான். இதுதான் எனக்கு புரியுது. கரெக்ட் என் பிளேட் எடுத்து முடிவுஜி. கரெக்ட். அதே அவங்க மாதிரி கேட்ட கேள்விக்கு பிரபுஜி பதில் வரலையே. ஆஹ் அவங்க காயத்ரி மேடம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலையே யாரும். இல்ல கேட்போம்ப்பா சார்கிட்ட, பிரபுஜிட்ட கேட்போம். அதே மாதிரி அவர் பிரபுஜிட்ட கேளுங்க. சொல்லுவார் ஏத்திஸ்டுக்கு வந்து அதாவது ஏத்திஸ்டுக்கு எப்படி நான் காட்சி கொடுப்பேன்னா டெத் சென்டென்ஸ் ஒரே மூலியமா நிமிஷம் மாதாஜி, காட்சி கொடுப்பேன் பிரபுஜி அப்படின்றாரு. பிரபுஜி வர ட்ரை பண்றாரா? நெட்வொர்க் ரொம்ப புவரா இருக்குது. அது வரைக்கும் ஸ்லோகா ஏதாவது அப்படின்னா படிக்கலாமா? படிங்களேன். ஓகே பிரபுஜி. யாராவது படிக்கிறீங்களா? படிக்கிறேன். மாதாஜி அவங்க கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுங்க. அவங்க நெட்வொர்க்கும் போயிடுச்சா? ஓகே ஃபைன், அவருக்கு வந்ததுக்கப்புறம் கேட்டுக்கலாம். இப்ப என்ன இது படிக்கணும் அத்தியாயம்? இந்த புக் எடுத்துட்டேன். யாருக்காவது தெரியுமா என்ன அத்தியாயம் 11:31 11:31 11:31 மாதாஜி 32 இல்ல, முடிச்சிட்டேன். நான் என்ன சொல்றேன் 11:1 இருந்தே போலாமேன்ற. அவர் வரத்துக்குள்ள சாப்டர் பாதியில இருந்து போகாம. யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி. எந்த சாப்டர் மாதாஜி? 11th ஃபர்ஸ்ட்ல இருந்தே படிக்கவா இல்ல அந்த 31ல இருந்து படிக்கவா? 31 ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறீங்களா? சரி. படிங்க மாதாஜி. நானும் புக் எடுத்துட்டு வந்துடுறேன். அர்ஜுன உவாச்ச மத் அனுக்ரஹாய பரமம் குஹ்யம் அத்யாத்மா சஞ்சிதம் யத் யோக்தம் வசஸ்தேன மோஹோ அயம் விகதோ மம. அர்த்தம் படிக்கவா மாதாஜி? இல்ல வேண்டாம், அப்படியே நேர போயிட்டே இருக்கு. ஓ சரி. भवाप्ययौ हि भूधानां शुद्धौ विस्तरशो मया त्वत्तकमलपत्राक्ष माहात्म्यम् अभिचाव्ययम् एवं एतत् यदा त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वर्यं पुरुषोत्तमम् मन्यसे यदि तच्चक्यं मया द्रष्टुम् इति प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्शयात्मानम् अव्ययम्। श्रीभगवानुवाच पश्य मे पार्थरूपाणि शतशो अथ सहस्रक्षः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुतस्तथा बहून् यत्तृष्टपूर्वाणि पश्याश्चर्याणि भारत इहैकस्तं जगत्कृष्णं
पश्यात्य सचराचरं मम देहे कुटाकेश यच्चान्यद् द्रष्टुमिच्छसि न तु मां शक्यसे द्रष्टुम् अनेनैव